வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வயநாட்டில் இருக்கிற மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸ் தான் போய் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கே நமக்கு தரையிலேருந்து ரொம்ப நட்ட குத்தலாக காரை ஏற்றிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம ஏற்றுற இடத்துலேயே சைடில் 2 பக்கமும் பார்க்கிங் நிறைய இடம் இருக்குது. நம்மளால் எந்த அளவுக்கு கடைசி பார்க்கிங்கில் வந்து காரை நிப்பாட்ட முடியுமோ அந்தளவுக்கு கொண்டு வந்து காரை பார்க் பண்ணிக்கணும். பார்க் பண்ணிட்டு ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா இங்கே டிக்கெட் சார்ஜு. நம்ம போய் எத்தனை பேருக்கோ அந்த இடத்துல போய் டிக்கெட் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஜென்ஸ் எல்லாம் வந்து குளிக்கிறது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் அதுக்கு தகுந்த நம்ம பொருட்கள்லாம் எடுத்துக்கணும். ட்ரெஸ்ஸு, இன்னர்ஸு, துண்டு எல்லாம் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. குளிக்கிறதுனா அங்கே நல்லா குளிக்கிறதுக்கு நல்லா வசதியாக தான் இருக்குது இந்த ஃபால்ஸில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கையில் கொடை வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா வயநாடு பொறுத்தளவு திடீர்னு மழை வந்துடுது. அதனால் நம்ம இதுக்கு குறைஞ்சபட்சம் வந்து இப்போ இது இறங்கி ஒரு 1/2 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போகிற மாதிரி இருக்குது உள்ளே. அதனால் எல்லோரும் கொடை எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நனையக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் மழையில் நனையிறது எனக்கு பிடிக்கும், நான் குளிக்க தானே போகிறேன்னு நினச்சா ஜாலியாக அப்படியே போகலாம் கொடை எடுக்காமல். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வயநாடுனாலே எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுமே இறங்கி ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது காட்டுக்குள்ளே. ஏன்னா வயநாடுனாலே ட்ரெக்கிங் தான் ஸ்பெஷலு. அந்த வரிசையில் இந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸும் பார்த்திங்கன்னா இறங்கி வந்து ட்ரெக்கிங் மாதிரி ஒரு 3/4 கிலோமீட்டர்கிட்ட நடந்து வர்ற மாதிரி தான் இருக்குது. இடம்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சைடில் அப்படியே ஃபால்ஸு போயிட்டே இருக்கும். நாம் அதை ஒட்டியே தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது. அதனால் ஒன்றும் போகிறப்போ ஒன்றும் கஷ்டமாக தெரியல ஏறுறதுக்கு, அந்த அருவியை பார்த்துட்டு நடக்கிறதுக்கு. ஆனால் பார்த்தீங்களா ரோடு எப்படி இருக்குன்ட்டு நடக்கிறதுக்கு. நடக்கிற பாதையெல்லாம் ரொம்ப கரடு முரடுமாக ரொம்ப நட்ட குத்தலாக ஏறுற மாதிரிலாம் இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் இப்போ ஜூலை ஆகஸ்டெல்லாம் செம்ம தண்ணி ஓடுமா. இங்கே குளிக்கவே அலோவ் பண்ண மாட்டாங்களாம், அந்தளவு தண்ணி ஓடுமா. ஆனால் இந்த வருஷம் மழை ரொம்ப கம்மி. கேரளாவில் 2023 மழையே ரொம்ப கம்மி. அதனால் தண்ணி பாருங்கள், இப்போ ஆகஸ்ட் மாதம் கூட இவ்வளோ கம்மியாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அங்கே இருக்கிறவங்க. அது அப்படியே அந்த அருவியை அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஆனால் நடக்கிறதுக்கு தெம்பு வேணும். நம்ம அந்த வயசானவங்களை கூட்டிகிட்டு வர்றது, ஃபேமிலியில் கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கிறது, இல்லை ரொம்ப ஏறுறதுக்கு கஷ்டப்படுறவங்க அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராமல் இருக்கிறது நல்லது இங்கெல்லாம். ஏன்னா நடந்து ஏறுறதே அவ்வளோ சிரமம். இங்கே பாருங்கள் எப்படி ஏறுது பாருங்கள். அதுவும் எப்போயும் அடிக்கடி மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எல்லா பக்கமும் நல்லா வழுக்குது. அதனால் நம்ம ரொம்ப கவனமாக தான் ஏறணும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கவனமாக காலை வச்சு சைடில் பிடிச்சிக்கிட்டே ஏறுறது தான் நல்லது. ஆனால் இருக்கிறதுலே கம்மியான டிஸ்டன்ஸ் இந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸ் தான் வயநாட்டில். மற்ற எல்லாமே 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் உள்ளே நடக்கணும். இந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் ஒரு 1/2 கிலோமீட்டர்லேருந்து 3/4 கிலோமீட்டர் உள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே என்ட்ரன்ஸில் 300 மீட்டருன்னு சொன்னாங்க. வாய்ப்பே இல்லை 300 மீட்டர்லாம். கண்டிப்பாக ஒரு 1/2 கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து குளிக்கிறதுக்கு எல்லா இடத்துலையுமே அலோவ் பண்ணி நீங்கள் அப்படி போகிற வழியில் எங்கே வேணாலும் சைடில் வந்து ஃபால்ஸில் குளிச்சிக்கலாம். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் பார்த்து யாருமே குளிக்கலை. ஏன்னா அங்கே கிளைமேட் ஏற்கனவே கொஞ்சம் லேசாக ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கா. அது இல்லாமல் லேசாக அப்பப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கா. அது இல்லாமல் யாருமே குளிக்கணுங்கிற ஐடியாவில் துணியெலாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க போல். அதனால் யாருமே குளிக்கிற மாதிரி ஐடியாவே இல்லைன்னா குளிச்சும் பார்க்கல. யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் குளித்தாங்க. ஆனால் நான் செம குளியல் போட்டேன் ஒரு 1.5 மணி நேரம். நமக்கு இந்த மாதிரி அருவியெல்லாம் பார்த்துட்டு குளிக்காமல் இருக்கவே முடியாது. அதனால் நான் ஒரு 1.5 மணி நேரம் குளியலை போட்டேன். இங்கே பாருங்கள் ரோடு எப்படி இருக்குன்ட்டு பார்த்து நடக்கணும். ரொம்ப எல்லாமே அடிக்கடி மழை பெய்கிறதுனால வழுக்குது, நல்லாவே வழுக்குது. அதனால் கவனமாக இங்கெல்லாம் போகிறது நல்லது. இங்கே பாருங்கள், இங்கே தான் இந்த 2 பேர் உட்காந்துருக்காங்க. நம்ம இங்கே பொருள்லாம் கூட இங்கே வச்சுக்கலாம், பேக் ஏதாச்சும் கொண்டு போனோம்னா. நாங்கள் நினச்சோம் இதுதான் டெஸ்டினேஷன், இதுதான் நம்மளுடைய எண்டு பாயிண்ட்டுன்னு நினச்சோம். ஆனால் ஆக்சுவலாக இங்கேருந்து தான் இன்னும் நட்ட குத்தலாக ரொம்ப வழுக்கிற பாறை மாதிரி ஏறுது. இந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினச்சிக்குவோம் இந்த குற்றாலம் இது மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம், நம்ம போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி தண்ணி ஊற்றுது. நம்ம இங்கேருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க தான் முடியும். இப்போ நம்ம வழியில் போகிறது பார்க்குறது எல்லாமே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற இடம். அந்த நிஜமாக மலை உச்சியிலேருந்து தண்ணி கொட்டுறது வந்து நம்ம பார்க்க தான் முடியுது. பக்கத்துலலாம் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. வாங்க இந்த பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இங்கேருந்து தெரியும்னு நினைக்கிறேன் அந்த வாட்டர் ஃபால்ஸ். அந்த மலை உச்சியில் அங்கே பாருங்கள், தெரியுதா? அந்த மேலே தெரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ அங்கே பாருங்கள், அதுதான் அந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸு. அதாவது மழை காலத்துலலாம் பயங்கரமாக தண்ணி கொட்டுமா. இங்கே குழந்தைங்கள்லாம் எல்லாம் அசால்ட்டாக நிற்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் பயங்கர ஆபத்தான இடம் தான் இது. ஏன்னா ரொம்ப வழுக்குது. காலெலாம் வச்சு கவனமாக போகணும். பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் கவனமாக இருக்கிறது நல்லது. வலிக்கிளிக்கு விழுந்தால் ரொம்ப எக்கு தப்பாக கல் கிடக்குது. கொஞ்சம் டேஞ்சர் தான்.
பொதுவாகவே நம்ம அருவி ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்குலாம் போகிறப்பெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருமே வலிக்கு விழுந்துருவாங்க. பாருங்கள் தெரியுது, அதுதான் மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸ். அதுதான் மலை உச்சியிலேருந்து தண்ணி ஊற்றுது. ரொம்ப அழகாக இருக்குல்ல, நடுக்காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல அப்படி தண்ணி ஊற்றுறது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த தண்ணி வழிஞ்சு ஓடுறது இதெல்லாம். நான் மட்டும்தான் குளித்தேன். ஒரு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேலே செம்ம குளியல் போட்டேன். குளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா மழை வேறு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மணி நேரம் செம்ம குளியல். நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போயே மணி 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புனோம். இதுதான் மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸு. வர்றவங்க வாங்க, இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனு. இந்த மாதிரி நம்மளால் முடியும், ஒரு 3/4 கிலோமீட்டர் ஹில்ஸில் நடக்க முடியும் அப்படின்னா மட்டும் வாங்க. இங்கே வந்துட்டாலும் கவனமாக, பாறையிலலாம் நடக்கிறப்பெல்லாம் கவனமாக இருங்க. வயநாடு வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போங்க. இதுதான் கொஞ்சம் பக்கமாக இருக்கிற இடம். வாங்க திரும்பி நடந்து நம்ம ரூமுக்கு போகலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.